துருக்கி சிரியாவில் ஏற்பட்ட பயங்கர பூகம்பத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இன்று 30,000-ஐ தாண்டியது. உலக முடிவு நாள் நெருக்கத்தில் மிகப்பெரிய அளவில் நிலச்சரிவுகளும் பூகம்பங்களும் ஏற்பட்டு அதனால் மனிதர்கள் உயிருடன் புதைந்து போவார்கள். இப்படி பூகம்பங்கள் பற்றிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்புகள் ஹதீஸுகளில் ஏராளமாக வந்துள்ளன. அவற்றில் ஒன்றாக முஸ்லீமில் 5558வது ஹதீஸாக கிழக்கில் ஒரு பூகம்பம், மேற்கே ஒரு பூகம்பம், அரபு தீபகற்பத்தில் ஒரு பூகம்பம் ஆகிய 3 பூகம்பங்களை நீங்கள் காண்பது வரை யுக முடிவு நாளில் ஏற்படாது. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த பூகம்பங்கள் பற்றிய முன்னறிவிப்பை பற்றி தான் இந்த தொடரில் நாம் பார்க்க போகிறோம். وجب الشكر علينا ما دعا لله داع. அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர்களே, பூகம்பம் என்பது பூமியில் ஏற்படக்கூடிய நில நகர்வு மற்றும் நில அதிர்வு ஆகிய 2 செயல்களும் பூகம்பத்தை குறிக்கும். பூமியில் குறிப்பிட்ட பகுதியில் ஏற்படக்கூடிய நில நகர்வு மற்றும் நில அதிர்வு காரணமாக அப்பகுதியில் இருக்கும் கட்டிடங்கள் அனைத்தும் நிலைகுலைந்து இடிந்து விழுகின்றன. இதனால் பல மனிதர்கள் அக்கட்டிட இடுபாடுகளில் சிக்கி உயிரிழந்து விடுகிறார்கள். இந்த மாதிரியான பூகம்பங்கள் கடந்த காலங்களில் பூமியின் பல பகுதிகளில் நடந்து உள்ளன. இன்னும் சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திற்கு முன்னும் பின்னும் நடந்துள்ளன. சமீபத்தில் துருக்கி மற்றும் சிரியாவில் நடைபெற்ற நிலநடுக்கத்தை நாம் அனைவரும் அறிந்திருப்போம். அந்த நிலநடுக்கத்தால் ஏராளமான பொருட்சேதங்களும் பல நூற்றுக்கணக்கான கட்டிடங்கள் தரமற்றமாகின. பல ஆயிரக்கணக்கான மனிதர்கள் அந்த நிலநடுக்கத்தால் உயிரிழந்தனர். அந்த காட்சியை நாம் ஊடகங்களில் பார்க்கும்போது நாம் அனைவரும் அவர்கள் மீது பரிதாபப்பட்டும் அவர்களுக்காக பிரார்த்தனையும் செய்தோம். இப்படி உலகில் பல இடங்களில் அவ்வப்போது பூகம்பங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த பூகம்பங்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய 3 நிலநடுக்கங்கள். அதற்கு அதிகமாகவும் குறைவாகவும் அந்த எண்ணிக்கைகள் இருக்காது. எப்படி என்று சொன்னால், பாரசீக பேரரசர் பற்றியும் ரோம பேரரசர் பற்றியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, இப்போதைய கிஸ்ரா அழிந்து விட்டால் அதற்கு பின் கிஸ்ரா எவரும் இருக்க மாட்டார். சீசர் அழிந்து விட்டால் அதற்கு பின் சீசர் எவரும் இருக்க மாட்டார் என்று பாரசீகமும் ரோமமும் தலை தூக்கி வல்லரசாக வராது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்தது போல இன்றைய நாள் வரைக்கும் ரோமும் பாரசீக நாடான ஈரானும் வல்லரசாகவே இல்லை. அதுபோல 3 பூகம்பங்களுக்கு மேல் கூடுதலாக 4 பூகம்பங்களோ அல்லது 3க்கு குறைவான எண்ணிக்கையிலோ பூகம்பங்கள் நடக்காது. எனவே இதில் முக்கியமாக சகோதரர்களை கவனிக்க வேண்டியது, இந்த 3 பூகம்பங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திற்கு முன் நடைபெற்ற பூகம்பத்தை ஒத்ததாக இருக்காது. இறை தூதர் முன்னறிவிப்பு செய்ததுபடி 3 பூகம்பங்கள் நடைபெறும். அதில் முதலாவது கிழக்கு திசையிலும், 2வது மேற்கு திசையிலும், 3வது மற்றும் கடைசி பூகம்பம் அரபு தீபகற்பத்திலும் நடைபெறும். More than 300 years ago, a significant earthquake struck the north. இவ்வாறு இன்று வரை நடந்து உள்ள இயற்கையான பூகம்பத்தை விட சற்று மாறுபட்ட முறையில் ஏதாவது நிலநடுக்கமும் அதனால் மனித உயிரிழப்பும் நடந்துள்ளதா அல்லது நடக்க வாய்ப்புள்ளதா, அத்தகைய நிலநடுக்கங்கள் நிகழும் அறிகுறிகள் தென்படுகிறதா என்ற கோணத்தில் நாம் ஆராயும் போது 6.3 மேக்னிடியூட் என்ற அளவில் 500 கிலோமீட்டர் பரப்பளவில் 80,000 மனித உயிர்களை உடனுக்குடனே காவு கொண்ட நிலநடுக்கம் வரலாற்றில் இப்படி ஒரு பாதிப்பை இதற்கு முன் இந்த உலகம் பார்த்திருக்கவில்லை. அதுதான் 1945ஆம் ஆண்டு
ஜப்பானில் ஹிரோஷிமாவில் ஏற்பட்டது. ஆனால் இயற்கையான முறையில் இந்த நிலநடுக்கம் ஏற்படவில்லை. சுமார் 13 டன் நியூக்ளியர் பாம்பை அமெரிக்கா 2ஆம் உலகப் போரில் ஜப்பானில் ஹிரோஷிமா பகுதியில் போட்டது. அதன் காரணமாக 4000 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் 6.3 மேக்னிடியூட் அளவிலான நிலநடுக்கமும் ஏற்பட்டு உடனுக்குடனே 80,000 மனித உயிர்களை பறித்தது. அதன் பிறகு அதன் கதிர்வீச்சால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 1,00,000ஐயும் தாண்டியது. அதைத் தொடர்ந்து அமெரிக்கா மீண்டும் 21 டன் அளவிலான மற்றொரு அணுகுண்டையும் போட்டது. உலகில் இன்று வரை அணுகுண்டால் லட்சக்கணக்கான உயிர் சேதங்களையும் பொருள் சேதங்களையும் ஏற்படுத்திய இந்த நிலநடுக்கம் கிழக்கு திசை நாடான ஜப்பானில் ஏற்பட்டுள்ளது. அதன் பிறகு வேறு எங்கும் அதுபோன்ற நிலநடுக்கம் ஏற்படவில்லை. ஆனால் தற்போது நடக்கும் ரஷ்யாவுக்கு எதிரான போரில் மேற்குலக நாடுகளான ஐரோப்பா நாடுகள் ஈடுபட்டுள்ளது. இதை நாம் அனைவரும் ஒவ்வொரு நாளும் செய்திகளில் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இவர்களுடைய இந்த போரால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 3 முன்னறிவிப்புகள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. அவற்றில் முதலாவது கான்ஸ்டான்டினோப்பிளை கைப்பற்றும் ஐரோப்பிய நாடுகளான பண்டைய மேற்கு ரோம கிறிஸ்தவர்களின் படையெடுப்பு. இதை பற்றி முந்தைய பதிவுகளை பார்த்துள்ளோம். இரண்டாவது முன்னறிவிப்பு மேற்கில் அணுகுண்டால் நடக்க உள்ள போகமம். மூன்றாவது முன்னறிவிப்பு இமாம் மஹதிக்கு எதிராக உள்ள மேற்கத்திய ஆயுதங்கள் சவுதியில் இருந்து வெளியேறுவது. இந்த ரஷ்யா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையே நடைபெற்று கொண்டிருக்கும் யுத்தம் யுக்ரைன் நாட்டை பலியாடாக வைத்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த போரை வைத்து ரஷ்யா மீது பல பொருளாதார தடைகளை மேற்கத்திய நாடுகள் போட்டியிருந்தும் ரஷ்யாவை மேற்கத்திய நாடுகளால் பலகீனமாக்க முடியவில்லை. காரணம், மேற்கத்திய நாடுகள் போடும் தடைகளுக்கு பதில் நடவடிக்கைகளை ரஷ்யாவும் எடுத்துள்ளது. அதில் குறிப்பாக சொல்லப்போனால் கச்சா எண்ணெயின் உற்பத்தியை குறைப்பு மற்றும் அமெரிக்க டாலருக்கு எதிரான வர்த்தகமும். The world knows it as the king of currencies, but the dominance of the dollar is now under threat. More and more countries are looking for alternatives, and China's yuan is emerging as a clear challenger. அதைத் தொடர்ந்து கருங்கடல் வழியாக நடைபெற்று கொண்டிருக்கும் ரஷ்யாவிலிருந்து ஏற்றுமதியாகும் ஃபெர்டிலைசர் மற்றும் உக்ரைனிலிருந்து மேற்கத்திய நாடுகளுக்கு ஏற்றுமதியாகும் கோதுமை, இந்த 2 ஏற்றுமதியும் கான்ஸ்டான்டினோப்பிளின் கருங்கடல் வழியாக தான் நடைபெறுகின்றன. இதில் முக்கிய அம்சம் துருக்கியின் நிலப்பரப்பை இந்த கருங்கடல் 2 பிரிவுகளாக பிரிக்கிறது. மேற்கத்திய நாடுகளின் பக்கம் கான்ஸ்டான்டினோப்பிள் பகுதியையும் மத்திய நாடுகளின் பக்கம் துருக்கியின் மீது உள்ள நிலப்பரப்பையும் இந்த கருங்கடல் பிரிக்கிறது. நேட்டோ நாடாக இருக்கும் துருக்கி மேற்கத்திய நாடுகளுக்கு ஆதரவாக இல்லாமல் நடுநிலை வகிக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மேற்கத்திய நாடுகளை பொறுத்தவரை துருக்கி ரஷ்யாவுக்கு ஆதரவான நாடாகவே கருதப்படுகிறது. ஏனென்றால் ரஷ்யாவின் ஃபெர்டிலைசர் ஏற்றுமதியை தடுத்து நிறுத்தாமல் அனுமதிப்பதே இதற்கு காரணம். அதன் விளைவு ரஷ்யாவை பழிவாங்க மேற்கத்திய நாடுகளுக்கும் துருக்கிக்கும் இடையிலான ஒப்பந்தத்தை மீறி துருக்கியிடமிருந்து கான்ஸ்டான்டினோப்பிளை கைப்பற்றி அதன் வழியாக நடைபெறும் ரஷ்யாவின் ஏற்றுமதியை தடுத்து நிறுத்தப்படும். இவ்வாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கான்ஸ்டான்டினோப்பிள் பற்றிய முன்னறிவிப்பு நடைபெற உள்ளது. அடுத்த முன்னறிவிப்பு மேற்கில் நடக்கும் பூகம்பம் பற்றி தான். ரஷ்யாவின் ஏற்றுமதியை முடக்க மேற்கத்திய நாடுகள் நேரடியாக மேற்கொள்ளும் கான்ஸ்டான்டினோப்பிளை ஆக்கிரமிக்கும் செயல்
இப்போது நடைபெற்று கொண்டிருக்கும் போரை மேற்கு நாடுகளின் பக்கமாக ரஷ்யா நேரடி தாக்குதலை மேற்கொள்ளும். இதற்கு பெரிய உதாரணம் ரஷ்யா தன்னுடைய அணு ஆயுதங்களை பல இடங்களில் தயார் நிலையில் வைத்து மேற்கு நாடுகளை எச்சரித்து வருகிறது. மூன்றாவது முன்னறிவிப்பு இமாம் மஹதிக்கு அல்லாஹ் செய்த அருக்குடைதான். அதாவது இத்தனை ஆண்டு காலம் சவுதியில் இருந்து வந்த அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகளின் ஆயுதங்களும் படைகளும் தற்போது ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்கு அனுப்பி பாழாக்கிவிட்டார்கள். Prime News said, if the West reacts to the attack, it will recognize NATO's participation in the conflict. நாம் ஏற்கனவே முந்தைய பல பதிவுகளில் யஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தார்களை விளக்கமாக பார்த்துள்ளோம். அரபுகளுக்கு கேடு விளைவித்த இந்த யஜூஜ் மாஜூஜ் கூட்டங்களான அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் இன்று பொருளாதாரத்திலும் ஆயுத எண்ணிக்கையிலும் பலகீனமடைகிறார்கள். இதற்கு முன் குறைசான் படைகளின் தாக்குதலுக்கு பதில் கொடுக்க முடியாமல் பின்வாங்கி ஓடிவிட்டார்கள். இன்ஷா அல்லாஹ் குறைசான் படை பற்றியும் இமாம் மஹதி பற்றியும் அரபு தீபகற்பத்தில் ஏற்படவிருக்கும் மூன்றாவது பூகம்பத்தை பற்றியும் வேறொரு பதிவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. I have not found a single continent on Earth where this missile would not reach from the territory of Russia. Guaranteed destruction of all life, the destruction of all structures and buildings within a radius of 500 square kilometers in a matter of minutes. Do you want to understand how much is a lot? Examples in cities. That's like 3 Washington DCs, 2 Philadelphias, 3 Miamis, 2 Bostons. It's like 4/5 of Chicago and San Francisco. It's a third of Houston, half Dallas or New York. Impressive? And Russia has a lot of similar missiles with a range of 10,000 to 16,000 kilometers. If we imagine that Russia would be able to release 10% of its nuclear strategic and tactical arsenal, it would lead to the destruction of key cities in Europe and make the territory completely uninhabitable. The damage to the United States would also be enormous. There would be no territory left that would not suffer from nuclear strikes directly or indirectly.